கிராப் கிரேவி எப்படி திக்காக வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு சாம்பார் வெங்காயம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். மிக்ஸி ஜாரில் தேங்காய், சாம்பார் வெங்காயம் நிறைய சேர்த்துட்டு 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகு, இது நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தேங்காயெல்லாம் மசிஞ்சிடும். அதுக்கப்புறமா குக்கரில் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் சேர்த்துட்டு சாம்பார் வெங்காயம் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கணும். சாம்பார் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதுக்கு தக்காளி ஒரு மீடியம் சைஸ், ஒரு சின்ன சைஸ், அதுக்கப்புறம் உப்பு, மஞ்சத்தூள். தக்காளி லைட்டாக மசிஞ்சதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூனில் நான் இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கேன். ஸோ பெரிய ஸ்பூன், நீங்கள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க சின்ன ஸ்பூன்னா. இஞ்சி பூண்டில் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரைச்சி வச்சதை சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் வதக்கினா போதும். இப்போ சில்லி தூள் கொஞ்சம் தான் சேர்க்குறேன், தனியாத்தூள் கொஞ்சம் தான் சேர்க்குறேன், ஏன்னா மிளகு தான் ஃபைனலாக சேர்க்க போகிறோம். நண்டு எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி பார்த்திங்கன்னா 1 டம்ளர் தண்ணி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 விசில் ப்ரெஷர் குக் பண்ணோன்னா ரெடி ஆகிடும். ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிட்டோன்னே ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. ஃபைனலாக நிறைய கொத்தமல்லி சாப் பண்ணி சேர்த்துட்டு அதுக்கப்புறம் மிளகு, சீரகம், தனியா ஒன்றா அரைச்சி வச்சுருக்கேன், அது 2 ஸ்பூன் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டோன்னா கோல்டெல்லாம் சரியாயிடும்.